இன்ஜின் ஆயில், ஜான் டியர் ஆயில் பார்த்துக்குங்க. ஜான் டியர் இன்ஜின் ஆயில், ஃபில்டர் ரிமூவல் டூல், வேஸ்ட்டு, ஆயில் ஃபில்டர், primary secondary insert, primary insert, hydraulic oil filter. ஓகே, வண்டி சர்வீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் எடுத்து உரமாக வச்சிடலாம். ஜான் டியர் 5405 ஃபோர் வீல் டிரைவ் மாடலை நம்மளே எப்படி சர்வீஸ் பண்ண போகிறோங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபில்டர் தட்டி போடுங்க அலச்சி. இந்தா இதை மட்டும் தட்டி எடுத்துட்டு அங்கிட்டு போய் தட்டு. பதினாறு ஸ்பேனர் போட்டு இன்ஜின் ஆயிலை ரிமூவ் பண்ணிக்கலாம். தாரோட மோசமாக இருக்குது. எனக்கு இது ஓடி 100 hours ஒன்றதுக்கு இவ்வளோ கலர் மாறுதா? ஆமாம், இப்போ 250 hours தான். ஃபஸ்ட்டு 100 ஹவர்ஸில் இன்ஜின் பிரேக்கின் ஆயில் ஊற்றிருப்பாங்க. இது வந்து ஃபுல்லி சிந்தட்டிக்கோ ஒரு செமி சிந்தட்டிக் ஆயில்ஸோ கிடையாது, ஜஸ்ட் பிரேக்கின் ஆயில். இது வந்து CF4 இல்லைன்னா அதுக்கு முன்னால் கேட்டகரியாக இருக்கும். அந்த மாதிரி ஆயில் வந்துட்டு சீக்கிரம் டார்க்னஸ் ஆகிடும். ஓகே, இன்ஜின் ஆயில் வடிட்டோம். நம்ம வந்துட்டு ஃபில்டரை கழட்டிடுவோம். ஆயில் ஃபில்டரை ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ஃபில்டர் ரிமூவல் டூல் சப்போர்ட் பண்ணேன்னா இந்த மாதிரி ஒரு கயிறோ துணியோ வச்சோம் நம்ம ஃபில்டரை கழட்டிக்கலாம். கயிறு போட்டு கழட்டலாம். அப்படி துணி மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான இதை போட்டு ஒரு சுற்றி ஒரு ரிஞ்சை போட்டு கழட்டினீங்கன்னா கழட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு டீசல் ஃபில்டரை கழட்டிக்கலாம். டீசல் ஃபில்டரை கழட்டுறோம். இதில் தானே சொல்லுவீங்க 2 ஃபில்ட்ரு ஒன்றா மாற்றக்கூடாது. பொது வண்டிக்கு மாற்றி தான் ஆகணும். இப்போல்லாம் டீசல் எடுக்க மாட்டேன். அப்போ ஃபில்டர்லேருந்து டீசல் விற்கிற விலைக்கு இப்போ டீசல் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஃபில்டர்லேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு ப்ரைமரி செகண்டரி ரெண்டையும் கழட்டியாச்சு. டீசல் வந்துட்டு டேங்க்லேருந்து வந்து இது போகிறது. இது வந்துட்டு ப்ரைமரி இன்செட்டு, இது செகண்டரி இன்செட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஹைட்ராலிக் ஆயில் ஃபில்டரை கழட்டிக்கலாம். நசுங்கிட்டான் நீ இல்லை. இல்லை ஏன் மட்டும்தான் இல்லை. வளையிட்டேன் இல்லை. ஏதோ ஒன்று நடக்கட்டும் இல்லை. அங்கிட்டு இழுக்கணும். அவ்வளோதான். விட்டுரு, நவுந்து போ. ஆயில் வரும். வாடா புடுறா, ஆயில புடுறா.
டீசல் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டீசல் ஃபில்ட்ரு எலமெண்ட் மேலே வர போல்ட்டுக்கு வந்துட்டு ஒரு பித்தளை வாசர் 2 வாசர் வரும். அது எப்போவுமே ஃபில்ட்ரு மாற்றும் போது அந்த வாசரை மாற்றிடுறது பெஸ்ட்டு. ஓரிங் வரும். பழைய ஓரிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஓரிங்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம். பழைய ஓரிங்கை ரிமூவ் பண்ணியாச்சு. புது ஓரிங் அது அதோட ஃபில்ட்ருலேயே வரும். பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைமரி ஃபில்ட்ரு, துணி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஓரிங் அதிலே வரும். நம்ம அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பவுலில் வச்சிடலாம். அடுத்து செகண்டரி ஃபில்டரை மாற்றிடலாம். அதுக்கும் ஒரு ஓரிங் வரும். அட்டா ஃபில்ட்ருன்னு சொல்லுவாங்க. அட்டா ஃபில்ட்ரையும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா டைட் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆயில் ஃபில்டர் ஏரியா தொடச்சிட்டு ஆயில் ஃபில்ட்ரு இப்போ ஏற்கனவே ஆயிலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். ஜாண்டியர் ஒரிஜினல் இன்ஜின் ஆயில் ஏற்கனவே ஆயில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபில்டர் மேலே ஓரிங் இருக்கும். இந்த ஓரிங் மேலே அப்படியே லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஏன் அப்ளை பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓரிங் வந்துட்டு நம்ம ஃபில்டரை டைட் வைக்கும்போது ஓரிங் வந்து திகட்டாமல் இருக்கணும். ஃபில்டரப்போ இன்சர்ட் பண்ணிடலாம். இன்ஜின் ஆயில் ஃபில்ட்ரு இப்போ போட முடியாது. ஃபில்ட்ரு நசுங்கிடும் புது ஃபில்ட்ருக்கு. ஹைட்ராலிக் ஆயில் ஃபில்டரை மாற்றிடலாம். அடுத்து ஹைட்ராலிக் ஆயில் ஃபில்ட்ரு இன்சர்ட் பண்ண போகிறோம். ஹைட்ராலிக் ஆயில் ஃபில்ட்ரு வரைக்கும் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். புது வரைக்கும் இன்சர்ட் பண்ணிட்டு புது ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணிடலாம். அழைச்சி மேலே வந்து இல்லை அழைச்சி இல்லை இல்லை விடு. ம் ம் மேலே கை இடிச்சிட போகுது. ம் இல்லை இருறா அவ்வளோதான். எரிஸ் தானே ஃபுல்லாக சம்மனட்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்ஜின் ஆயில் கேப்பை கழட்டிட்டு இன்ஜின் ஆயில் ஊற்றிடலாம். இன்ஜின் ஆயில் எடு.
கேப் இன்செர்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிரமம் காப்பாற்றுறதுனா எங்கேயுமே போக முடியல இதை விட்டுட்டு. நல்லது கெட்டது போக முடியல இதை வச்சுக்கிட்டு. ஹைட்ராலிக் ஆயில் வந்து நம்ம இப்போ ஹைட்ராலிக் ஃபில்டர் ரிமூவ் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து பிடிச்ச ஆயில் வந்துட்டு ஹைட்ராலிக் சேம்பர்லேயே ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கேஜ் போட்டு செக் பண்ணிக்கலாம், அளவு கரெக்டாக இருக்கா, அளவு கம்மியாக இருக்கான்னு. அளவு கரெக்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணணும். ஃபுல் லெவலில் தான் இருக்குது, ஸோ தேவையில்லை. அதனால் இன்செர்ட் லாக் பண்ணிக்கலாம். இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா அளவு கரெக்டாக இருக்குது, ஸோ போதும். லிப்ஸ்டிக்கை போட்டுக்கலாம். ஆட்டு